Kunjummel boys உங்களை அன்போடு கோடை சீரிஸ்க்கு வருகன்னு வரவேற்கிறோம். நம்ம கேங்கில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான், எப்போ பார்த்தாலும் தூங்கி வளைஞ்சிட்டே இருப்பான். அவனெல்லாம் அப்படியே இக்னோர் பண்ணிட்டு நீங்கள் பஸ்ஸுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா அந்த சினேரியோ அந்த நேச்சர் பார்க்க வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்போ போகிறதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லெல்லாம் பார்த்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஷார்ட் ஃபிலிம் யூடியூப் சேனல் பேர் Fab6ன்னு எழுதி நாங்கள் அப்படியே வச்சுட்டோம். ஏன்னா இது யார் பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நப்பாசை தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ANM, அதாவது அபிஷேக் நிதின் மனிஷன் எங்கள் பேர் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஹோட்டல் புக் பண்ணாங்க. போய்ட்டு ஹோட்டல் பார்த்தீங்கன்னா அப்படியே டாப் வியூலேருந்து பார்க்க இப்படி தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு ஃபர்ஸ்ட் கோடைக்கு நாங்கள் வந்தோன்னு என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா போட்டிங் பார்த்தீங்கன்னா மஞ்சுமேல் பாய்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த போட்டிங் அதை ட்ரை பண்ணோன்னு நாங்கள் போட்டிங் போயிட்டோம். ஸோ போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. நாங்கள் வெயிட் பண்ணி தான் எங்களுக்கு அந்த போட்டே கிடச்சிது. அதுக்கப்புறம் அந்த போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். கொடைக்கானல் ஸோ டூயிங் போட்டிங் ரைட் நவ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 300 rupees அப்படின்னு சொன்னால் எங்களுக்கே அசிங்கமாக தான். நான் எனக்கு நிதி தான் நம்மளுக்கு வாங்கி கொடுத்தான்.